கெட்டில் தான் அன்பாக்சிங் பண்ணிக்கிறோம். எப்படி வந்துட்டு பார்க்கலாம். இதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்குது, நான் சொல்கிறேன். இதுதான் சார்ஜர், இதுதான் கெட்டில். இந்த 2 கலர்ஸ் இருக்குது அவைலபிளாக. ஒன்று பிளாக் அண்ட் ஒயிட்டு. நான் பிளாக் வாங்கிட்டேன். இதில் என்ன ஸ்பெஷல்னால், இது வந்து தண்ணி நம்ம உள்ளே ஊற்றுனோடனே இது சுடும் இல்லையா, வெளியே கை வச்சு நம்ம பார்த்தோம் சுடும் இல்லையா, ஆனால் இது சுடாது. இங்கேயே போட்டுருக்காங்க பாருங்கள், ஃபுல் டச். ஸோ வீட்டில் பெரியவங்க வயசானவங்க சின்ன பசங்க இருந்தாலும் பயம் இல்லாமல் நம்ம இது தேவை நடந்துக்கலாம். இது கூல் டச் தான். தண்ணி சுட்டாலும் நமக்கு வெளியே சூடு இருக்காது, உள்ளே மட்டும் சூடு இருக்கும். ஒன்லி 2 கலர்ஸ் தான் அவைலபிள். இதோட ரேட் வந்து 1,400.